அலைக்கும், நான் உங்கள் ஷக்கீலா. இப்போ என்னென்னா நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவகண்ணன் அண்ட் சம்பத் கோன் அவரோட ஒரு ஃபார்முக்கு வந்திருக்கேன். நிறைய மேங்கோஸ் இருக்குது. ஆக்சுவலி வந்து மருந்து போடாமல் எந்த ஆர்கானிக்காக வந்து மரத்துலேயே ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக். ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்காக மரத்துலேயே பழுத்து இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு அதை கட் பண்ணி சாப்பிட்டு அப்படியே காட்ட போகிறேன். மற்றவங்க யாருக்கும் ஃபார்ம் இருக்கும் இந்த மாதிரி ஆசையாக இருக்கும். இது கீழே தொங்குதே, ஒரு மாங்காய் பிடிச்சி கொஞ்சம் உப்பு வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு. அந்த பக்கம் போன உடனே வாட்ச்மேன் தத்துப்பான், யார் இங்கே வரீங்க அப்படின்னு. நீங்கள் கட் பண்ணுறீங்களா? நீங்கள் தான் ஆசைப்பட்டீங்க, கட் பண்ணுங்க. கல்றே பாருங்க, கல்றே பாருங்க, கல்றே பாருங்க. எங்களை வந்து நீங்கள் சும்மா எடை போட்டுறாதீங்க. நாங்கள் வந்ததே இங்கே மாங்காய் பொறிக்கிட்டு போகிறதுக்கு. இப்போ நம்மளாம் ஃபாரினில் வீடியோலாம் பார்த்துட்ருக்கோம் பார்த்தீங்களா, அவங்க கட் பண்ணி அப்படியே ஒரு எல்லோ கலரில் ரெட் கலரில் காமிங்க. இந்த கலரை பாருங்கப்பா, இதுதான் ஒரிஜினலு. வேற லெவல் அப்பா. நினைக்கலாம் வெக்கமே இல்லாமல் சாப்பிட்றாங்கன்னு. சாப்பிட்றது வெக்கப்படக்கூடாதுப்பா. சாப்பிட்றதுக்கு மட்டும் வெக்கப்படக்கூடாது. சாப்பாடு தான் முக்கியம். இங்கே ரொம்ப ஒரு நல்ல க்ரீனிஷான ஒரு பெஸ்ட் அட்மாஸ்பியரில் நல்ல காற்றோட நல்ல ஆக்சிஜனோட இங்கே ரொம்ப இருக்கிறதுக்கே பீஸ்ஃபுல்லாக இருக்குது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் இன்னைக்கு ஊருக்கு போகிறேன். ஒரு அதர்வைஸ் 2 நாள் வந்து இங்கேயே இவங்களோட எடிட் ஸ்டுடியோலாம் இருக்கான், இங்கேயே படுத்து தூங்கியிருப்பேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சகிலாக்கா வந்து ரொம்ப அர்ஜென்ட்டாக வந்தாங்க. உடனே கிளம்புற வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தது. இருந்தாலும் எங்களுக்காக வந்து சரி அக்கா கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டு போயிருக்கா, ஏன்னா சூட்டு தான் எடுக்க முடியும், பரவாயில்ல எங்க கூட ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டா எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக. இதுவே பொய் அப்படிலாம் கிடையாது. நான் கேட்டேன், எனக்கு வந்து இந்த கிராமத்து சமையல் நீங்கள் பண்ணுற சமையல் வேணும். அதில் வந்து இங்கே ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க வந்து களி உண்டை நல்லா செய்வாங்க. ஸோ களியும் கறி குழம்பும் ப்ளஸ் கருவாட்டு குழம்பெல்லாம் சாப்பிட்ற இது நான் தான் கேட்டேன். அதனால என்னை வந்து இவன் கூட்டிகிட்டு வந்து அப்படியே புழுவுறான். இவனை மட்டும் நம்பிடாதீங்க. அண்ட் சாஷா, ஹவு டு யூ ஃபீல் அபவுட் திஸ் பிளேஸ்? ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலாக அவங்க நம்ம தங்கி இந்த ரூம்க்கே வந்து மாம்பழம்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அது டேஸ்ட் பண்ண வச்சு டெம்ப் பண்ண வச்சு இழுத்துட்டு வந்திருக்காங்க. இங்கே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஃபார்ம் பார்க்கவே ரொம்ப காமாக பீஸ்ஃபுல்லாக ரொம்ப மனசுக்கே ஒரு நிம்மதி கொடுக்குது. நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக 2 நாள் தங்க தான் போகிறோம். அண்ட் ஐ லவ் திஸ் பிளேஸ். நிறைய வெரைட்டி ஆஃப் பிளான்ஸ் வச்சுருக்காங்க. சப்போட்டா இருக்குது, தென்னை மரம் இருக்குது, செந்தூரா மாம்பழம் நிறைய இருக்குது. நிறைய மாம்பழம் மரம் தான் அதிகமாக இருக்குது. பங்கனப்பள்ளி இருக்குது. பங்கனப்பள்ளி இருக்குது. கொஞ்சம் கூட லிட்டில் பாம்பு இருக்குது. அதை பற்றி நம்ம கவலை இல்லை. நம்ம இப்படி நடந்து போகிறதால பாம்பு கொஞ்சம் ஓடிடும்னு நினைக்கிறேன். அங்கே தேன் பெட்டி வேற வச்சிருக்காங்க. ஆமாம், தேனீக்கான பக்கத்தில் வரமாட்டேன்ட்டாங்க. பிகாஸ் நான் ரொம்ப ஸ்வீட்டு. அதனால வந்து தேர் என்ன கொட்டிடுச்சுன்னா கண்டு ஆகிடும். என் மூஞ்சி அப்புறம் பார்க்குற மாதிரி இருக்காது. சீதா வந்து கேன்சருக்கு ரொம்ப நல்லதுன்னு. ஆனால் ஒரு பழத்தை ஒரு ஆள் முழுசாக சாப்பிடணுவாங்க. ஆனால் ஒரு பழம் பெருசாகிடுச்சின்னு வைங்க, வீட்டுக்கு இருந்துச்சு ஒரு பழம் 1/2 கிலோ பக்கம் வந்துடும். டேஸ்ட்டு
நீங்கள் உள்ளே பிரித்து பார்த்தீங்கன்னா நம்ம பலாப்பழம் மாதிரி இருக்கும். டேஸ்ட் வந்து அந்த சீத்தாப்பழத்தோட டேஸ்ட் வர மாதிரி இருக்கும். ஒவ்வொரு பீஸ் நல்லா இவ்வளோ பெருசு இருக்கும். ஒவ்வொரு பீஸ் வெல்டன் இது பழுக்க இதை அப்படியே நீங்கள் கொண்டு போயிட்டு அரிசியில் வச்சுருங்க. 2-3 நாளில் பழுத்துரும். அவ்வளோதான் நம்ம சான்ஸ் இதுதான் நான் இதை பிஸ்னஸே பண்ணிக்கிறேன். கிடைக்காதுக்கா, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சமையல் ரெடி ஆயிடுச்சு. சக்கிலாக்காவுக்கு என்ன சமைச்சிருக்கோம் அப்படின்னா ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கொஞ்சம் பொறுத்து இருந்து பாருங்க அப்படின்னு. களி, கேப்பக்களி, அது போக மட்டன் என்ன மட்டன் வறுவல், மட்டன் கிரேவி, மட்டன் குழம்பு, அது போக முட்டை, அவுச்ச முட்டை வச்சுருக்கோம். இது எல்லாமே ட்ரெடிஷ்னலாக நாங்கள் பண்ணியிருக்கோம். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம். அவங்களையும் சாப்பிட வச்சு சம்பவம் நாமும் சாப்பிட்டுருவோம். கண்டிப்பாக சாப்பிட்டாகணுமா? சரி, சாப்பிட வேண்டாம், ஆஃப் தி ரெக்கார்ட் சாப்பிடுவோம். இதையெல்லாம் கேட்க கூடாதுன்ட்டு தான் காது ரெண்டையும் பொத்துறா மாதிரி முண்டாசு கட்டியிருக்கியா பாரதியார். அதில் கொஞ்சம் ஜொல்லு ஊற்றிக்கினே வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு. அதெல்லாம் ரொம்ப நேரம் வச்சுக்கா. நான் ஒரு கைப்பக்கம் ஆல்ரெடி பார்த்துட்டேன். டேஸ்ட் பார்க்கணும்லக்கா? ஆமாம். அது எத்தனோடு பீஸ் தான் சாப்பிட்டேன். டேஸ்ட் பார்க்கணும். இதோடு பீஸ் தான் இத்தூண்டு பீஸ் பார்த்துக்கோங்க. எவ்ரிதிங் இஸ் மண்பானை, ஒரிஜினல். நம்ம ஊரில் வந்து இந்த கலரில் இருக்கும், ஆனால் மண்பானை கிடையாது. இருக்குது, சில பேர் அதுலேயும் செய்கிறாங்க. பட் இங்கே வந்து இது பதப்படுத்தி இதுலேயே எல்லாமே சமைச்சிருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது பார்க்க. இதுவே இவ்வளோ நல்லா இருக்கே. மட்டன் குழம்புங்கக்கா. ஓகே. பழக்கலாம். திருப்பதியில மரத்துல உட்காந்து இப்படிதான் சாப்பிடும். அப்படியே இருக்கு. பேங்க்ல போடு. எனக்கு வந்து கோயம்புத்தூர்ல 4 ரெஸ்டாரண்ட் இருக்கு. அடுத்து நாங்க கூடிய விரைவில் தமிழ்நாடு ஃபுல்லா ஓபன் பண்ணோம் அப்படின்ட்டு பிளான் வச்சிருக்கோம். எனக்கு அந்த 4 ரெஸ்டாரண்ட்டுமே அக்காவோட கையால தான் திறந்து வச்சாங்க. நல்லபடியா எந்த குறையும் இல்லாம நல்லபடியா போயிட்டு இருக்கு. இன்னும் தமிழ்நாடுக்குள்ள நான் கடை ஓப்பன் பண்ணோம். அதுக்கும் அக்கா தான் வந்து கடையை ஓப்பன் பண்ணுவாங்க. என்னோட ரெஸ்டாரண்ட் எங்கெல்லாம் ஓப்பன் ஆகுதோ அங்கெல்லாம் வந்தீங்கன்னா அக்காவை பார்க்கலாம். ஷக்கில் அக்காவோட ஒரு சின்ன விருந்து நம்ம தோட்டத்தையும் சுற்றி பார்த்தாங்க. அவ்வளோதாங்க. எத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். இன்னொரு டிஃப்ரெண்டான வீடியோவில் மீட் பண்ணுறோம். இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.